Good morning students. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து யூனிட் 1. யூனிட் 1ல வந்து என்ன நிறைய சொன்னோம். ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் அண்ட் ரெஃப்ரிஜரேஷன் எக்யூப்மெண்ட்ஸ். ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் அண்ட் ரெஃப்ரிஜரேஷன் எக்யூப்மெண்ட்ஸ் தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம்ல கேட்டது. இப்போ நான் பார்க்க போறது வந்து ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம். நம்ம பார்க்க போறது வந்து ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம். ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் என்னன்னு நிறைய சொன்னோம். என்ன சொன்னோம்னா ஒரு பொருளோட வெப்பத்தையோ அல்லது ஒரு இடத்தையோ என்ன பண்றோம், அட்மாஸ்பியரிக் டெம்பரேச்சரை விட வெப்பநிலை வந்து குறைவாக மெயின்டைன் பண்றது அந்த ரெஃப்ரிஜரேஷன் பேர். சரிங்களா? மறுபடியும் சொல்றதுக்குமா இருக்குல்ல, இல்லை எங்கேயாச்சும் உங்களுக்கு முக்கியமான இன்டர்வியூல ஏதாவது கேட்டாங்கன்னா ரெஃப்ரிஜரேஷன் என்னன்னு சொல்லுங்க. ஒரு பொருளோட வெப்பத்தை அல்லது ஒரு இடத்தோட வெப்பத்தை வந்து என்னது வெப்பநிலையை வந்து வெளிப்புற வெப்பநிலையோட குறைவாக மெயின்டைன் பண்றது பயன்படுத்துறது அந்த ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம். சரிங்களா? ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் என்னது ஒரு பொருளோட வெப்பத்தையோ அல்லது ஒரே குறிப்பிட்ட இடத்தோட வெப்பத்தை என்ன பண்ணுறோம் குறைக்கிறது தான் அது ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம். இப்போ ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டத்தில் என்ன ஒர்க் நடக்குது, ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டத்தில் என்ன ஒர்க் நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு டிராயிங் இருக்குது. ரைங்களா? இது சரௌண்டிங். சரௌண்டிங்னா சுற்றுப்புறம். சரௌண்டிங் அது சுற்றுப்புறம் அல்லது வெளிப்புறம் சொல்லலாம். சரௌண்டிங் வந்து என்ன சிம்பிள் கொடுக்குறாங்க, டிஏ. ரைங்களா? சரௌண்டிங் டெம்பரேச்சர், அதனால டிஏ ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் சொல்றதுனா சரௌண்டிங் டெம்பரேச்சர் சொல்லுவோம். ரைங்களா? இது சரௌண்டிங். இது ஆர்ன்றது ரெஃப்ரிஜரேஷன். ஆர்ன்றது ரெஃப்ரிஜரேட்டர் சொல்லலாம். ஆர்ன்றது ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் அல்லது ரெஃப்ரிஜரேட்டர் சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது கோல்ட் பாடி. நான் வைக்கக்கூடிய பொருள், நம்ம வைக்கக்கூடிய பொருள் கோல்ட் பாடி. அப்போ அந்த டிஓன்றது வந்து கோல்ட் பாடியோட சிம்பிள். கோல்ட் பாடியோட டிஓன்றது கோல்ட் பாடியோட டெம்பரேச்சர், அதாவது டிஓன்னு சொல்லுவோம். அப்போ இதில் வந்து Q1 Q2ன்றது அதாவது லோ ஹீட் ட்ரான்ஸ்ஃபர், Q2ன்றது ஹை ஹீட் ட்ரான்ஸ்ஃபர். அப்படி என்ன சொல்லணும்னா இதை வந்து அந்த இனிஷியல் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது ஃபைனல் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் Q2ன்றது. ரைங்களா? இப்போ என்ன சொல்றீங்க, இந்த டிஏ வந்து இந்த டிஏவோட அதிகமாக இருக்கு டெம்பரேச்சர். அப்போ இதில் நம்ம நல்லா தெரிஞ்ச டிராயிங் என்னன்னா, இப்போ ஒரு பொருளை என்ன பண்ற, நம்ம ரெஃப்ரிஜரேட்டர் உள்ள ஃபிட் பண்ண உள்ள வைக்கிறோம். ரெஃப்ரிஜரேட்டர்ல ஒரு பொருளை உள்ள வைக்கிறோம். அந்த பொருளை உள்ள வச்சதுக்கு அப்புறம் அந்த பொருள் என்ன பண்ணுது, சரௌண்டிங் டெம்பரேச்சரோட கோல்ட் பாடியோட டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியா இருக்கு. அதான் ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் சொல்றோம். ஆக்சுவலா ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் சொல்றது பெருசா ஒரு பொருளோ அல்லது ஒரு இடம், ஒரு இடமோ அல்லது ஒரு பொருளை என்ன பண்றா டெம்பரேச்சர் குறைவா இருக்கும். அதாவது சரௌண்டிங் டெம்பரேச்சரோட டிஏவோட D1 குறைவா இருக்கிறது தான் ரெஃப்ரிஜரேஷன் சொல்றோம். ஓகேங்களா? அப்ப இதுல இருந்து ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்கோம். அப்ப அந்த ஒர்க் இன் ஒர்க் அவுட். ஓகேங்களா? ஒர்க் இன் ஒர்க் அவுட். அப்ப என்ன ஒர்க் நடக்குது, நம்ம ஒர்க் இன்புட் கொடுத்துருக்கோம், ஒர்க் இன்புட் கொடுத்துருக்கோம். அந்த ஒர்க் இன்புட்ன்றது ரெஃப்ரிஜரேட்டர். அந்த ரெஃப்ரிஜரேட்டர்ல ஏதாவது ஒரு பொருளை தூக்கி வைக்கிறது. அந்த பொருள் என்ன பண்றோம், குளிர்விக்க போறோம். அந்த பொருள் என்ன பண்ற, குளிர்விக்க போறோம். அப்ப குளிர்விக்க போகும்போது என்ன ஆகும், அந்த பொருளோட ஹீட் என்னது குறையும். அப்ப எதோட ஹீட்டோட அதிகம் கம்மியா இருக்குன்னா நம்ம சரௌண்டிங் டெம்பரேச்சரோட அந்த பொருள் டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். ஓகேங்களா? இது ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம். இது பேர் என்னது, ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம். அதோட ஃபார்முலா கொடுக்குறாங்க. அப்ப Q2 Q1 W. அப்ப Q1ன்றது இனிஷியல் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் பிளஸ் எவ்வளவு நீங்க ஒரு பொருளை குளிர்விக்கிறதுக்காக என்ன நடக்குதோ அதை ரெண்டையும் பிளஸ் பண்ணா அதான் நமக்கு ஃபைனல் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர். அதான் நமக்கு என்னது ஃபைனல் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நமக்கு விளைவு. அதை கொடுக்குறாங்க. அப்ப W ஒர்க் இன்புட், W1ன்றது லோ ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்லலாம். அப்படி இல்லை என்ன சொல்லலாம்னா இனிஷியல் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர். Q2ன்றது ஹை ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்லலாம். அப்படி இல்லை என்னது ஃபைனல் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்லலாம். ஃபைனல் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர்னா சொல்லலாம். அப்ப Q1 Q2ன்றது ரெண்டு விதமா சொல்லியாச்சு. அப்ப Wன்றது ஒர்க் இன்புட். அப்ப ரெஃப்ரிஜரேட்டர் டெஃபினிஷன் எவ்வளவுதான், ரெஃப்ரிஜரேட்டரோட டெஃபினிஷன் எவ்வளவுதான் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இப்போ நீ டிஃபைன் கேட்கறாங்க, டிஃபைன் ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டம் கேட்டா என்ன சொல்லலாம்னா, ஒரு பொருள் அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்தையோ வெளிப்புற வெப்பநிலைக்கு குறைவாக வெளிப்புற வெப்பநிலைக்கு குறைவாக
நம்ம அந்த பொருளோட வெப்பத்தை குறைப்பதற்கு ரெஃப்ரிஜரேஷன் என்று பெயர். சொல்ற புரிஞ்சுங்களா? அப்ப ரெஃப்ரிஜரேஷன் என்னது? நம்ம யூஸ் பண்ற பொருள் அல்லது இடத்தை என்ன பண்றோம்? வெளிப்புற வெப்பநிலைக்கு குறைவா நம்ம என்ன பண்றோம்? குளிர்விக்கிறோம். ஓகே, வெப்பநிலையை குறைக்கணும். ஓகேங்களா? கூட்டுறதுக்கு பேரு ஓகேங்களா ஏர் கண்டிஷனிங், குறைக்கிறதுக்கு பேரு ரெஃப்ரிஜரேஷன். ஓகேங்களா? அதை மெயின்டைன் பண்ணிக்கீங்க, மனசு வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்த என்ன இருக்குன்னா, இப்போ நம்ம டெஃபினிஷன் பார்த்தோமா? ரெஃப்ரிஜரேஷன் என்னன்னு பார்ப்போம். ரெஃப்ரிஜரேஷன் என்னன்னு பார்த்தாச்சு. அடுத்து என்ன இருக்கு? ஃபேஸ் சேஞ்சஸ் ஆஃப் பியூர் சப்ஸ்டன்ஸ். ஃபேஸ் சேஞ்சஸ் ஆஃப் பியூர் சப்ஸ்டன்ஸ். பியூர் சப்ஸ்டன்ஸ்ல வேற எதுவும் கிடையாது. ஒரு வாட்டரோ அல்லது ஒரு ஐஸ் என்ன பண்றோம்னா அதோட உருவ நிலையோ அல்லது ஆவியானோ அந்த நிலைக்கு இடையில இருக்கும்ல அந்த பேர் தான் ஃபேஸ் சப்ஸ்டன்ஸ். அதான் ஃபேஸ் சேஞ்சா ஃபேஸ் சப்ஸ்டன்ஸ். அப்ப நம்ம கிராஃப் வரைவோம். ஓகேங்களா? கிராஃப் வரைவோம். அப்ப x axis என்ன இருக்கு? பிரஷர் இருக்கு. சரி, y axis ல பிரஷர் இருக்கு, x axis ல என்ன இருக்கு? டெம்பரேச்சர் இருக்கு. அப்ப அந்த டெம்பரேச்சர் இருக்கும் இடையில இருக்கிறது வேப்பர் பிரஷர் இருக்கு. இது ஒரு தெர்மோமீட்டர் இருக்கிறது வேப்பர் பிரஷர் கர்வ். இதுல என்ன நடக்குது? நம்ம பிரஷர் இன்கிரீஸ் ஆயிட்டே இருக்கு. அப்ப டெம்பரேச்சர் என்ன பண்ணுது? ஒரு ஸ்டேஜ்ல கூடிட்டே போய் கடைசில என்ன ஒரு நிலையா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல அங்கேருந்து நம்ம டெம்பரேச்சர் கான்ஸ்டன்ட் ஆயிருக்கு. ரைட்டா? அதான் நம்ம வேப்பர் பிரஷர் கர்வ்னு சொல்லிருக்காங்க. ரைட்டா? அடுத்து என்ன இருக்குன்னா அதே மாதிரி பிரஷர் டெம்பரேச்சர். இங்க நான் சொன்ன வேப்பர் பிரஷர் கர்வ் வருமா? இங்க என்ன வருதுன்னா பிரஷரும் டெம்பரேச்சருக்கும் ஒரு கிராஃப் வரைஞ்சிருக்கோம். பிரஷருக்கும் டெம்பரேச்சருக்கும் ஒரு கிராஃப் வரைஞ்சது. அதை என்ன சொல்லிருக்காங்கன்னா ஒரு டிராயிங் ஒரு கிராஃப் வரையறாங்க. அப்ப டெம்பரேச்சர் வந்து பிரஷர் ரைஸ் ஆயிட்டே போகுது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் போனா கிரிட்டிக்கல் பாயிண்ட் ஆயிடும். ரைட்ங்களா? ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் போனோம்னா கிரிட்டிக்கல் பாயிண்ட் வரும். ரைட்? அத கிரிட்டிக்கல் டெம்பரேச்சர் சொல்றாங்க. அடுத்து என்ன இருக்கு? அதே நம்ம பிரஷர் டெம்பரேச்சர் குறைஞ்சிட்டே போகுது. அத வந்து ஃபியூஷன் கர்வ் சொல்றோம். ரைட்ங்களா? அதாவது ஃபியூஷன் கர்வ். அப்ப இந்த கர்வுக்கு கிரிட்டிக்கல் பாயிண்ட் இடையில இருக்கு லிக்விட் இருக்கு. அப்ப கிரிட்டிக்கல் பாயிண்ட் ஃபியூஷன் கர்வ் இடையில இருக்கு லிக்விட் இருக்கு. அந்த ஃபியூஷன் கர்வுக்கும் இங்க நம்ம இனிஷியல் 0 இடையில இருக்கு சாலிட் ஸ்டேட் இருக்கு. சாலிடா இருக்கு. நம்ம ஹீட் பண்ணா வந்து லிக்விடா மாறுது. லிக்விடா மாறுது கிரிட்டிக்கல் பாயிண்ட் போனதுக்கு வேப்பரா மாறுது. அப்ப அந்த சாலிடும் இந்த லிக்விடும் இந்த வேப்பரும் 2 3 புள்ளியில இடையில இருக்கிற ட்ரிபிள் பாயிண்ட். சாலிடும் லிக்விடும் வேப்பரும் இந்த மூணு ஒரு புள்ளியில இடையில அது பேர் ட்ரிபிள் பாயிண்ட். ஓகேங்களா? அப்ப அந்த கிரிட்டிக்கல் பாயிண்ட் இருக்கு, ட்ரிபிள் பாயிண்ட் இருக்கு. அப்ப ட்ரிபிள் பாயிண்ட் ஒரு 2 மார்க்ல ஏறாங்க. அப்ப என்னடா நீ சாலிடோட தரவும் லிக்விடோட தரவும் அடுத்து வேப்பரோட தரவும் மூணு சந்திக்கிற புள்ளி தான் அந்த ட்ரிபிள் பாயிண்ட். ஓகேங்களா? அது பேர் என்னது? ட்ரிபிள் பாயிண்ட். அடுத்து கிரிட்டிக்கல் பாயிண்ட் என்னது? வேப்பர் வந்து அதிகமான ஹீட் பண்ண சாலிட் என்ன ஐஸ் கட்டி எடுத்துரும். ஐஸ் கட்டி என்னன்னா ஒரு பாத்திரத்துல போட்டு என்ன பண்ற கீழே ஹீட் பண்ற. ஹீட் பண்ண ஐஸ் கட்டி என்ன ஆகும்? கீழே பார்த்தா மெல்ட் ஆகுமா? மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் ஐஸ் லிக்விடா கன்வெர்ட் ஆகும். லிக்விடா கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறம் ஐஸ் உருகு என்ன ஆகும்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபர்ஸ்ட் வாட்டர் மாறிட்டு லிக்விடா மாறிட்டு வேப்பரா மாறும். ஒருவேளை அந்த வேப்பர்ன்றது நீரும் இல்லாம ஆவியும் இல்லாம இருக்கிறது வேப்பர். அப்புறம் என்ன வேப்பர்ன்றது நீர் ஆவி சேர்ந்தது. நீரும் பிளஸ் ஆவி சேர்ந்தது வேப்பர் சிஸ்டம் சொல்லுவோம். அப்ப அது ரெண்டு அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லா என்ன பண்ணணும்? மறுபடியும் ஹீட் பண்ற ரிக்வயர்மெண்டே இருக்கு. அப்ப என்னது நம்ம 100 டிகிரி செல்சியஸ்க்கு மேல போச்சு. 100 டிகிரி செல்சியஸ்க்கு மேல போச்சு. அப்ப நம்ம 100 டிகிரி செல்சியஸ் இருந்தா சேச்சுரேஷன் டெம்பரேச்சர் என்ன ஹீட் பாயிண்ட் சொல்லிருக்கோம். 100 டிகிரி செல்சியஸ்ல தான் சேச்சுரேஷன் டெம்பரேச்சர்ல நம்ம சொல்லிருக்கோம். 100 டிகிரி செல்சியஸ் மேல போயிட்டே இருக்கு. அப்ப அது கிரிட்டிக்கல் பாயிண்ட். ரைட்ல நம்ம ஹீட் கோட் என்ன படிச்சோம்? இதே டிராயிங் படிச்சிருக்கோம். ரைட்ங்களா? அங்க என்ன படிச்சோம்னா என்தால்பி என்ட்ரோபி இடையில ட்ரிபிள் பாயிண்ட் கிரிட்டிக்கல் பாயிண்ட் என்ன படிச்சோம். ஆனா இங்க என்ன இருக்கு? சாலிட் லிக்விட் வேப்பர். இதே மாதிரி இங்க என்ன இருக்கு? பிரஷர் டெம்பரேச்சர் இருக்கு. ரைட்ங்களா? அப்ப நம்ம ஹீட் பண்ண நம்ம கிரிட்டிக்கல் பாயிண்ட் போயிடும். இதான நம்ம ஃபேஸ் ஆஃப் சேஞ்சஸ். அப்ப என்ன சார் நடக்குது? இங்க வேப்பர் கரண்ட் வாட்டர் சொல்றீங்க. இங்க என்ன சொன்னீங்க? பீரியட் ஏறமா வாட்டர் ஸ்பேஸ். அப்ப இங்க என்ன நடக்குது சார்னா சாலிட் லிக்விடா மாறுதா? சாலிட் லிக்விடா மாறுதா? சாலிட் லிக்விடா மாறுறது மெல்டிங். என்ன பண்றோம்னா ஹீட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம். ஹீட் என்ன பண்ணும்? ஒரு இடத்துல இன்னொரு ஹீட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது என்ன ஆகுது?
சாலிட் வந்து லிக்விடா கன்வெர்ட் ஆகுது. அப்ப அந்த சாலிட் லிக்விடா கன்வெர்ட் ஆகும்போது என்ன நடக்குது? அந்த ஐஸ் கட்டி உருக ஆரம்பிக்குது. அப்ப உருகாதவங்க என்னது மெல்டிங். ரைட்ங்களா? அப்ப உருகுது. சாலிட் ஐஸ் கட்டியா மாறும். அப்ப ஃபேஸ் சேஞ்சஸ். சாலிட் வந்து லிக்விடா மாறிடுச்சு. அடுத்து நம்ம சாலிட் என்ன பண்ணும்? மறுபடியும் லிக்விடா மாறினதுக்கு அப்புறம் மறுபடியும் ஹீட் பண்ணுங்க. அப்ப சாலிட் என்ன மாறுது? வேப்பரா மாறிடுது. அப்ப அது வேப்பரைசேஷன். ரைட்ங்களா? சாலிட் வேப்பரா மாறுது. அப்ப அது என்னது? வேப்பரைசேஷன். அடுத்து லிக்விட் வேப்பரா மாறுது. மறுபடியும் என்ன பண்ணுது? லிக்விட் வேப்பரா மாறுது. சாலிட் லிக்விடா மாறுது. சாலிட் வேப்பரா மாறுனா வேப்பரைசேஷன். லிக்விட் வேப்பரா மாறுனா எவாப்பரேஷன். ரைட்ல நம்ம என்ன பண்றோம்? ஹீட் பண்ண லிக்விட் என்ன பண்றோம்? வேப்பரா கன்வெர்ட் ஆயிடுச்சு. லிக்விட் என்ன வந்து வேப்பரா கன்வெர்ட் ஆனதுக்கு மறுபடியும் ஹீட் பண்ணா அது எவாப்பரேஷன் ஆயிடுச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது? ஸ்டீம் மட்டும் தான் இருக்கு, கேஸ் மட்டும் தான் இருக்கு. அப்ப லிக்விட் வேப்பரா மாறுது எவாப்பரேஷன். அப்ப அந்த பாயிண்ட் என்னது? எவாப்பரேஷன் ஆன பாயிண்ட் என்னது? கிரிட்டிக்கல் பாயிண்ட். அந்த பாயிண்ட் பேர் என்னது? கிரிட்டிக்கல் பாயிண்ட். அப்ப அந்த ஃபேஸ் சேஞ்ச் ஆகுது. ஃபேஸ் சப்ஸ்டிட்யூஷன். ரைட்ல அந்த காயம் முடிஞ்சு. அப்ப இங்க என்ன பண்ணலாமா? ரெஃப்ரிஜரேஷனோட இன்ட்ரோடக்ஷன்ல பார்த்தாச்சு. எப்படி சரௌண்டிங் டெம்பரேச்சருக்கும் கோல்ட் பாடிக்கும் எப்படி சேஞ்ச் ஆகுது. அதுக்கு அப்புறம் என்ன பார்க்கணும்னா அந்த ஃபேஸ் சேஞ்சஸ் ஆகிய ஃபேஸ் சப்ஸ்டிட்யூஷன். ஓகேங்களா? அந்த பிரஷர் டெம்பரேச்சருக்கும் எப்படி வாட்டர் எப்படி ரெஃப்ரிஜரேஷன் மாதிரி இங்க காட்டுறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஹீட் அண்ட் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர். ஹீட் அண்ட் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர். ஒரு பொருளோட வெப்பத்தை அளக்கிறதுக்கு பேர் தான் நம்ம ஹீட்னு பேர். ஒரு பொருளோட வெப்பநிலையை அளக்கிறதுக்கு பேர் தான் ஹீட்னு பேர். ரைட்ங்களா? அந்த ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் என்னது? நம்ம ஒரு பொருள்ல இருந்து ஹீட்டை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல என்ன பண்றோம்? ஒரு பொருள்ல இருந்து இன்னொரு பொருளுக்கு மற்றொரு பொருளுக்கு என்ன பண்றோம்னா ஹீட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்றது தான் என்னது? அதாவது ஒரு பொருளுக்கு ஹீட் இன்னொரு பொருளுக்கு என்ன பண்ணுது? ஹீட்டு கடத்தப்படுது. ஓகேங்களா? அதுக்கு பேர் என்னது? ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் பேர். அப்ப ஹீட் அண்ட் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர். அப்ப ஹீட் என்னது? ஒரு பொருள்ல இருக்க வெப்பநிலையை மென்ஷன் பண்ற பேர் என்னது? ஹீட்னு பேரு. ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஒரு பொருள்ல இருக்க வெப்பம் வந்து இன்னொரு பொருளுக்கு மாறுறது பேர் என்னது? ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் பேர். ஓகேங்களா? அது எல்லாம் மாறுது. அப்ப ஹீட் அண்ட் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஒரு மூணு மோட்ஸ் இருக்கு. அப்ப மோட் ஆஃப் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் என்ன மோட்ல ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது? கண்டக்ஷன், கன்வெக்ஷன், ரேடியேஷன். ஏற்கனவே என்ன பண்ணோமா? இந்த யூனிட் சொல்லும்போது எதையும் சொல்லியிருக்கோம். கண்டக்ஷன், கன்வெக்ஷன், ரேடியேஷன். அப்ப அந்த கண்டக்ஷன் என்ன நடக்குது? கண்டக்ஷன்ல என்ன நடக்குது? கண்டக்ஷன் என்ன பண்ணா நம்ம ஹீட் பண்ணும்போது அந்த பாத்திரத்துல ஹீட் பட்டா அதுக்கு கண்டக்ஷன். நம்ம ஹீட் பண்ணும்போது அந்த பாத்திரத்துல அந்த ஹீட் வந்து படும்போது அந்த பாத்திரம் வந்து ஹீட் ஆனா இருக்கிறது கண்டக்ஷன். ஓகேங்களா? அப்ப கண்டக்ஷன் நம்ம என்ன பண்றோம்? நெருப்பு ஊத்தி நெருப்பு மேல நம்ம பாத்திரத்தை போடுறோம். ரைட்ல நெருப்பு மேல பண்றோம், பாத்திரம் போடுறோம். அப்ப அந்த பாத்திரம் ஹீட் ஆகுது. அது பேர் என்ன? கண்டக்ஷன். ஆனா இந்த கன்வெக்ஷன் மொத்தம் 2 டைப்ஸ் இருக்கு. கன்வெக்ஷன்ல மொத்தம் 2 டைப்ஸ் ஆஃப் கன்வெக்ஷன் இருக்கு. ஒன்னு நேச்சுரல் கன்வெக்ஷன், இன்னொன்னு ஃபோர்ஸ்டு கன்வெக்ஷன். ஒன்னு கன்வெக்ஷன் 2 டைப்ஸ். நேச்சுரல் கன்வெக்ஷன், இன்னொன்னு ஃபோர்ஸ்டு கன்வெக்ஷன். நேச்சுரல் கன்வெக்ஷன்னா நம்ம அதான் காத்து, அதாவது நம்ம ஹீட்ல ஏதோ ஒரு கூலிங் மாதிரி என்ன பண்ணுது? அதான் என்ன பண்ணுது? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆன அது பேர் என்னது? நேச்சுரல் கன்வெக்ஷன். நம்ம ஒரு ஃபோர்ஸ்டு ஃபேன், ஒரு ஃபேன் வச்சு அந்த ஹீட் என்ன பண்றோம்? ஒரு ஃபேன் வச்சு அந்த ஹீட் என்ன பண்றோம்? எல்லா இடத்துக்கும் பரப்பணும். அது பேர் அந்த ஃபோர்ஸ்டு கன்வெக்ஷன். ரைட்ங்களா? அத இயற்கையா நடந்தா அது பேர் அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம ஹீட் எனர்ஜி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆனா அது பேர் அந்த நேச்சுரல் கன்வெக்ஷன். ரைட்ங்களா? நம்மளே ஒரு ஃபேன் வச்சு அந்த ஹீட்டை ரிமூவ் பண்ணலாம். எக்ஸாம்பிள் பார்த்துருப்பேன், நம்ம சாப்பாடுல ஹீட் இருக்கு. அப்ப அந்த சாப்பாடை ஹீட் ஆனா என்ன பண்ணலாம்? ஃபேன் வெளியே வைக்கிறோமா? அந்த ஃபேன் என்ன பண்ணுது? ஃபோர்ஸ்ல என்ன பண்ணுது? ஹீட் என்ன பண்ணுது? நம்ம சாப்பாடு ஹீட் என்ன பண்ணுது? எடுத்துட்டு நம்ம சாப்பாடை கூல் பண்ணுதா? ஓகேங்களா? அதான் அந்த கன்வெக்ஷன் பேர். பெஸ்ட் எக்ஸாம்பிள் அதான். சாப்பாடு என்ன பண்ணுது? ரொம்ப சூடா இருக்கா? அப்படி இல்லை, சாப்பாடு ரொம்ப சூடா நீ வாய் வச்சு என்ன பண்ணுவோம்? ஊதுது. அப்போ ஊதும்போது ஃபோர்ஸ் கொடுக்குது. அப்போ அந்த சாப்பாடு என்ன பண்ணுது? ஹீட்டெல்லாம் ரிமூவ் ஆகுது. அதனால ஃபோர்ஸ் கன்வெக்ஷன் பேர். ஆனா நீ என்ன பண்ற? சாப்பாடு அந்த வச்சிருக்க, நீ என்ன பண்ற? வாயை வச்சும் முதல்ல ஃபேனை வச்சு என்ன பண்ற? அந்த ஹீட்டை ரிமூவ் பண்ணலாம். அதான் ஹீட்டை ரிமூவ் பண்ணதுல அதான் அந்த கன்வெக்ஷன், நேச்சுரல் கன்வெக்ஷன். அது பண்ணது நேச்சுரல் கன்வெக்ஷன்.
அடுத்தது ரேடியேஷன். அடுத்தது ரேடியேஷன். இந்த ரேடியேஷன் சூரிய ஒளி வந்து டைரக்டா பூமிக்கு வருதா, அப்ப பூமிக்கு வரும்போது நம்ம பூமி வெப்பமடையுது. பூமி என்ன பண்ணுது, வெப்பமடையுது. அப்பதான் நேச்சுரலா நடக்குது. சூரிய ஒளியில இருந்து ஹீட் என்ன பண்ணுது, நம்ம பூமிக்கு வருது. பூமி என்ன பண்ணுது, அதோட வெளிச்சத்தை வாங்கிட்டு வெளிச்சத்தை மட்டும் வந்தா என்ன பண்ணுது, அதுல இருக்க ஹீட்டை என்ன பண்ண சேர்த்து பூமி பார்க்குது. அதானது ரேடியேஷன். அதானது ரேடியேஷன், கதிர்வீச்சு. அப்படி இல்லையா, இங்க நம்ம சிம்பிள் வச்சிருக்கோமே, இப்போ ஒரு தீ என்ன பண்ணுது, விறகுல இருந்து தீ எரிஞ்சிட்டே இருக்கு. தீயில தீ எரிஞ்சிட்டே இருக்கு. ஆனா என்ன பண்ற, தீ அங்க எரியுது, நீ இங்கே போயிட்டு இருக்கு. அப்போ அங்கனால அதோட ஹீட் என்ன பண்ண நம்மளை தாக்குது. அது போல ரேடியேஷன் கதிர்வீச்சு. என்ன பண்ற, தீ எரிக்கிற பக்கத்துலயும் போக மாட்டான். ஆனா என்ன பண்ணுவானே, அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பாரு. அப்ப நின்றுட்டு இருப்பா என்ன பண்ணும், அந்த வெப்பம் என்ன பண்ண நம்மளை தாக்குமா, அது பேர் அந்த ரேடியேஷன். அப்படி இருந்தா நீ என்ன பண்ற, இப்போ அட்மாஸ்பியர்ல நின்று இருக்க ஓகேங்களா, அப்படி எல்லாம் அந்த சரௌண்டிங்ல நின்று இருக்கு, அதாவது வெளிப்புறத்துல போய் நம்ம நிற்கிறேன். அப்ப நிற்கும் போது சூரிய ஒளி நம்ம மேல படணும். அப்ப நம்ம மேல படும்போது அதோட வெப்பத்தை நீங்க உணர்வியா, இது எல்லாமே உணர்வு செயல்படும். இது கண்ணால பார்ப்பா, லிக்விட சாலையில லிக்விட பார்க்குது. ஆனா இங்க நடக்கிறது எல்லாமே அந்த வெப்பத்தை நம்ம கண்ணால பார்க்க முடியாது, ஆனா உணர முடியாது. ஹீட்டையும் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நம்மளால உணர்த்த முடியும் வச்சு, அதை கண்ணால பார்க்க முடியாது. ஓகேங்களா, ஆனா நம்ம தீ எரியிறத கண்ணால பார்ப்போம். ஆனா ஹீட்டே இருந்து எப்படி பார்ப்போம், தீ எரியுது அந்த இடத்துல நம்ம போனோம்னா அதோட கதிர்வீச்சு நம்ம மேல தாக்குறதுனால நம்மளுக்கு தெரியும். அப்ப ஹீட் அண்ட் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நம்மளுக்கு 3 டைப்ஸ் இருக்கு, கண்டக்ஷன், கன்வெக்ஷன், ரிலேஷன். அப்ப 3 விதமா நமக்கு பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா, அடுத்து இதான நம்மளோட ரெஃப்ரிஜரேஷனோட இன்ட்ரோடக்ஷன். ரெஃப்ரிஜரேஷனோட இன்ட்ரோடக்ஷன் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் இயர்ல ரெஃப்ரிஜரேஷனோட இன்ட்ரோடக்ஷன் பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது ஃபுல் டாபிக் என்ன பண்றோம், உள்ள போக போறோம். ஓகேங்களா, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.